ஐயோ இந்த நியாயத்தை கேட்கறதுக்கு யாரும் இல்லையா? வா உட்காரு. காலை கட்டு. தங்கச்சிய நாய் கட்டிச்சுப்பா. தங்கச்சிக்கு நாய் கடிச்சா நீ ஏன் கால கட்டு போட்டிருக்க? அதான் சொல்றேன், தங்கச்சிய நாய் கட்டிச்சுப்பா. குச்சாட்ட போற ஓடு அதுதான் அண்ணா தக்கி அந்த நாய் கட்டிச்சுன்னு இல்லம்மா இது சொல்லினேன். இன்னும் எனக்கு அர்த்தம் புரியல. நீங்க ஒன்ன காலாண்ட நாய் கட்டிச்சா நான் பேனீங்கன்னா சரின்னு சொல்லினேன். நானும் சுழுகானம் மாரகத்தன் டில்லி நம்சிருக்காவை எடுத்துக்கிறேன். நேரம் சூழவேடு வைத்தியர்கிட்ட போனோம். வைத்தியர தங்கச்சி நாய் கட்சிச்சு தங்கச்சி இட்டாத்தாரு கேட்டான். அவன் சொல்லிடும்பா நாயை இட்டானா எனக்கு கோவம் வந்து இன்னும் வைத்தியர சொல்லிட நீன்னு கேட்டு அவன் சொல்றான். அது பித்தம் புடிச்ச நாயா பித்தம் பிடிக்காத நாயா வெறி புடிச்ச நாயா வெறி பிடிக்காத நாயா நான் பார்க்க வேணான்னு கேடுறான். நான் தானப்பா நான் தங்கச்சிய நாய் கட்சிச்சுப்பா. சரின்னு சொல்லினேன். நானும் துலுகானம் மாரகத்தன் டில்லி நம்சுருக்காவை நேரா தங்கச்சி கிட்ட போனேன். தங்கச்சி எந்த நாயமா உன்னை கட்சிதுன்னு கேட்டேன். அவன் கேடுகிறான் ஒரு கேள்வி. இன்னாண்டாத்தான் வல்லாரியா கட்சி நாய மூஞ்ச புட்டா பார்க்க முடியும். நான் தானப்பா தங்கச்சிய நாய் கட்சிச்சுப்பா. அது எந்த நாய் பார்த்துலான்னு சொல்லி நானும் துலுகானம் மாரகத்தன் டில்லி நம்சுருக்காவை கிளம்பணும். பாதி வயலே துலுகான சொல்லினா எனக்கு மூடோ டாய் பாய்ச்சி பொண்டாட்டி ஞாபகம் வருது நான் கைட்டிக்கிறேன். மாரகத்தை எனக்கு மண்டை வலிக்குது நானும் கைட்டிக்கிறேன். டில்லி சொல்லினா 9வது சுத்த ஞாபகம் வருது நானும் கைட்டிக்கிறேன். கட்சியில போடா கைட்டிக்கலான்னு அப்படியே பார்த்தோம்மா. மார்கழி மாசமா எல்லா நாய்களும் மஜாவும் இருக்குதுப்பா. தானப்பா தங்கச்சிய நாய் கட்சிச்சுப்பா. கட்சியில அப்படியே பார்த்து இருந்தம்பா. ஒரு நாய் என்னையே பார்த்துருந்தது. என்னடா இது டிக்கா கொடுக்குது அப்படியே பார்த்தோமா எல்லாம் ஊருக்கு குறைச்சதுப்பா. கட்சியில இந்த நாய் தான் தங்கச்சிய கட்சிருக்குன்னு சொல்லி ஒரே அப்புக்கிட்டப்பா. அந்த நாய் என் காலையும் கட்சிச்சுப்பா. தங்கச்சி நாய் ராஜா கூட்டாங்க.